Hi மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம ஷார்ட் ஒரு ட்ராம் ஜேர்னி போயிட்டு வந்துடலாமா? ட்ராம்ல ஜேர்னி பண்றதுக்கு என்ன எப்படி பண்ணணும், டிக்கெட் எப்படி எடுக்கணும், ட்ராம் ஸ்டேஷனுக்கு வரணும். இதோ நம்ம ட்ராம் ஸ்டேஷன்ல தான் நிக்கிறோம். ஸோ இங்க இதே மாதிரி நம்ம ஒரு இதுதான் நம்மளோட டிக்கெட் டேப் பண்ற மிஷின். டேப் இன் பண்ணிக்கணும், இறங்கின உடனே டேப் அவுட் பண்ணிக்கணும். அதே ட்ரெயின் ரூல்ஸ் தான். ஆயிஸ்டர் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்மளோட ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஆயிஸ்டர் கார்டில் வந்து காசு இல்லை அப்படின்னா நம்மளோட நார்மல் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். காசு வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் 1.75 பஸ் ஃபேர் தான் ஆகும். டேப் இன் டேப் அவுட் மறக்காம பண்ணணும். இல்லைன்னா டேப் அவுட் பண்ணாமல் மறந்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 7-8 பவுண்டு அப்படியே அலைக்க தூக்கிடுவாங்க. ஸோ மறக்காம இருக்கணும். இது பஸ்ல கிடையாது, ட்ரெயினுக்கும் ட்ராமுக்கும் உண்டு. ஸோ நம்ம ட்ராம் இப்போ வந்துடும். ஒரு ஷார்ட் ட்ராம் ஜேர்னி பண்ணிட்டு வரலாம். See you. இலையுதிர் காலம்ல எல்லாம் அந்த கம்பா சுள்ளின்னு சொல்லுவாங்க, சுள்ளி சுள்ளியா தான் இருக்கும். ஸோ நம்ம ஸ்டாப்ல வந்து இறங்கியாச்சு மக்களே. இப்போ வந்து மறக்காம நம்ம வந்து டேப் அவுட் பண்ணிடணும், இல்லைன்னா காசு போயிடும். ஸோ டேப் அவுட் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான். See you.